சர்வ பிரபு. எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இல்ல உங்களுக்கு குரு கஷ்டமா பிரணாம் தான் மாத்திரை சொன்னீங்க. அப்ப வாசிக்கிறீங்களா மாதாஜி? அந்த வேல இருந்தேன். பிரபு. ஹரே கிருஷ்ண பிரபு. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपं तथा मह्यं तथाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरु श्रीयुतपदकमलं श्रीगुरुन् वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं श्रीकृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सहगण ललिता श्रीविशाखान्वितां च हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगद्पदे गोपेश गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुत देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणी जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. உங்களை அன்மியூட் பண்ணிக்கங்க. நான் உங்களை ஸ்பாட்லைட் பண்ணிருக்கேன். அன்மியூட் பண்ணுங்க. உங்களை பண்ணிட்டேன். நீங்க பேசுறது கேட்கல. பண்ணிருக்கேன் மாதாஜி. ஹலோ. ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ் கேக்குதுங்களா மாதாஜி? வாய்ஸ் ரொம்ப கம்மியா கேக்குற மாதிரி இருக்கு. இருங்க மைக் ஜாஸ்தி வைக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. இப்ப கேக்குதுங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி இப்ப கேக்குதுங்களா? ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நீங்க பேசுறது கம்மியா கேக்குற மாதிரி இருக்கு. பிபிடி திருப்பி போயிடுச்சுங்களா? இப்ப வந்துச்சுங்களா? சுத்தமா கேக்கல மாதாஜி நீங்க பேசுறது. இப்ப தெரியுது. பிபிடி இப்ப தெரியுது. சுத்தமா நீங்க பேசுறது கேக்கல. உங்க வீடியோ ஆன் பண்ணுங்க. ரெட்மி நோட்ல யாரோ இருக்கீங்க. உங்களோட பேர் ஹலோ. ரெட்மி வந்து சுரேஷ் பாபு. பேர் மாத்திக்கோங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. கேக்குதுங்களா? இப்ப கேக்குது. சத்தமா பேசுங்க மாதாஜி. இப்ப கேக்குது. பிபிடி போட்டுங்க. போட்டுட்டு பாருங்க. பிபிடி வந்துருச்சுங்களா பாருங்க. வந்துருச்சு பாருங்க. ஹரே கிருஷ்ணா. வந்துருச்சு. இப்ப வாசிங்க. கிருஷ்ணா அனைவருக்கும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா டெம்பிள் இஸ்கான் பெங்களூர் சார்பாக அனைவரையும் வருக என்று வரவேற்கிறேன். ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ். இன்னைக்கு நாம படிக்க போற பாடம் வைஷ்ணவ கலாச்சாரம், அதாவது வைஷ்ணவ எட்டிக்யூட்ஸ். அதை பத்தி தான் நாம பார்க்க போறோம். வைஷ்ணவ எட்டிக்யூட் இத பத்தி இது நமக்கு எட்டிக்கேட். ஓகே. ஹரே கிருஷ்ணா. இத நமக்கு நமக்கு இந்த மாதிரி வைஷ்ணவ எட்டிக்யூட் நமக்கு யாரு எடுத்து கூறியிருக்கிறாருன்னா, இந்த பிக்சர் தெரியுறாரு பாருங்க. இதுல பிரபுபாதர் இஸ்கானோட ஸ்தாபக ஆச்சாரியார். அவர் தான் நமக்கு இந்த வைஷ்ணவ கலாச்சாரத்தை, அதனுடைய கோட்பாடுகள் மற்றும் அதனோட பயன்பாடுகளை பத்தி நமக்கு எடுத்து சொல்றாரு. இதுல வைஷ்ணவ பண்பாட்டின் வரையறை என்னன்னு பாக்குறோம். அந்த பாடத்தை
ஆரம்பத்துல மேலோட்டமா பாக்குறோம். இந்த வைஷ்ணவ பண்பாட்டின் அடிப்படை கொள்கை என்ன அப்படிங்கிறத பாக்குறோம். அது வந்து நேரம் மற்றும் இடத்துக்கு தகுந்த மாதிரி செய்யலாம். நியமாகிரகா இந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு நம்ம பார்ப்போம். வைஷ்ணவ பண்பாட்டின் பயன்பாட்டுக்கு பொருத்தமான அணுகுமுறை என்ன என்பதை பத்தி நாம பார்ப்போம். அடுத்து இதுல வந்துட்டு மொத்தம் 6 பாடம் இருக்குது. நம்ம முதல் பாடத்தை வந்து அப்படியே போயிடலாம். இதுல வந்து வைஷ்ணவ பண்பாட்டுல வந்துட்டு இந்த பாடத்தோட நோக்கமே தெய்வத்திரு ஆசா பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதர் அவருடைய போதனையில என்ன வழங்கியிருக்கிறாரு, நம்மளுடைய வைஷ்ணவ வாழ்க்கை முறையில என்னென்ன கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். வைஷ்ணவ பண்பாடுனா என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அவர் வந்து அந்த வைஷ்ணவ பண்பாட்டுக்கு சில பிரபுபாதர் என்னன்னு வார்த்தைய பயன்படுத்துறாரு. கலாச்சாரம், வேத கலாச்சாரம், ஆன்மீக கலாச்சாரம், பிராமண கலாச்சாரம், பக்தி வழிபாடு, வைஷ்ணவ பண்பாடு, இந்த மாதிரி இந்த வார்த்தைகள் எல்லாம் பயன்படுத்துறாரு. அதுக்கு முன்னாடி நாம அவரை பத்தி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். அவர் வந்து சில பிரபுபாதர் வந்துட்டு 1896 செப்டம்பர் 1வது மாசம் கல்கத்தாவுல பிறந்தாரு. அவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வைஷ்ணவ குடும்பத்துல பிறந்தாரு. அப்பா வந்து கௌர்மகன்தே, அம்மா வந்து ரஜினி. நம்ம பிறக்கும் போதே அவர் வந்து வைஷ்ணவ குடும்பத்துல பிறந்தனால அவர் பக்திக்கு வந்து வந்தது ஆச்சரியகரமான ஒரு விஷயங்கிறது கிடையாது. ஏன்னா அவரு இளம் வயதிலேயே பக்தியில் பயிற்றுவிக்கப்பட்டார். அவர் அப்பா வந்துட்டு அவர் வீட்டுக்கு பக்தர்களை எல்லாம் வர வச்சு அவங்கள நல்லா உபசரிப்பாரு. அதை குழந்தைகிட்ட அவர் பாக்குறாரு. அவர் கடை வச்சிருந்தாரு. யாரும் அவங்க அப்பா ஒரு துணி கடை வச்சிருந்தாரு. வச்சிருந்து அந்த கடையை முடிப்பது என்ன பண்ணுவாரு, அவரு ஒரு கிண்ணத்துல அரிசி வச்சிருவாரு, ஒரு கிண்ணத்துல தண்ணி வச்சிருவாரு. ஏன்னா அந்த வர எலி அந்த அரிசியை சாப்பிட்டுட்டு துணியெல்லாம் ஒண்ணும் பண்ணாத போயிடும் அப்படின்ட்டு எப்பயுமே அவர் வைப்பாரு. அந்த கடையை மூடிட்டு வந்து வீட்டுல சாயங்காலம் பூஜை பண்ணுவாரு, ஜபம் பண்ணுவாரு. மகனுக்கும் அதாவது பிரபுபாதருக்கும் சொல்லுவாரு, நீ பண்ணுப்பா. அவர் பேரு அபயச்சரணாரவிந்த அப்படிங்கிறது அவருடைய பேரு. அவருக்கு குழந்தையிலிருந்தே அவரு நமக்கெல்லாம் இப்ப ஏதோ இஸ்கான் அவரு சில பிரபுபாதர் உண்டாக்குன இஸ்கானுக்கு வந்த பின்னாடிதான் நமக்கு பெரும்பாலும் பூஜை பண்றது எப்படி எல்லாமே சொல்லி தராங்க. எப்படி அச்சா விக்கிரகத்துக்கு எப்படி நம்ம பூஜை பண்றது, என்ன மாதிரி மந்திரம் சொல்லலாம், எல்லாரும் யாரா இருந்தாலும் எந்த குடும்பத்துல பிறந்திருந்தாலும் சரி, எந்த குலத்துல இருந்தாலும் சரி, எந்த மதத்துல இருந்தாலும் சரி, எந்த இனத்துல பிறந்திருந்தாலுமே நமக்கு ஒரு இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை சில பிரபுபாதர் கருணையால் நமக்கு கிடைக்கிது. இதுல வந்து கலாச்சாரத்தின் வரையறை பத்தி என்ன சொல்றாருன்னா, பிரபுபாதர் வந்து கலாச்சாரங்கிறது ஒரு குறிப்பிட்ட நேரத்துல ஒரு குறிப்பிட்ட குழுவினரின் வாழ்க்கை முறை. அதுதான் குறிப்பா நம்மளோட பொதுவான பழக்க வழக்கம் வந்து அந்த நம்பிக்கைகள் தான் கலாச்சாரங்கிற வார்த்தையானது வருது. அந்த வார்த்தை குறிப்பா எதுல இருந்து வருதுன்னா லத்தீன் அந்த மொழியிலிருந்து வருது. கோடோங்கிற வார்த்தையிலிருந்து வருது. அதுக்கு என்ன மீனிங்னா கிருஷ்ணா போயிடுச்சு கிருஷ்ணா. அதுக்கு என்ன வார்த்தைன்னா பூமியை நோக்கி செல்வது மற்றும் வளர்வது அல்லது சாகுபடி மற்றும் வளர்ப்புன்னு சொல்லி கேம்பிரிட்ஜ் ஆங்கில அகராதியில கொடுத்திருக்குது. பிரபுபாதரே சொல்றாரு, என்னுடைய பிறப்பு வந்து ஒரு வைஷ்ணவ குடும்பத்துல கிடைத்தது. அவருடைய தந்தை மிகப்பெரிய வைஷ்ணவர். அதனாலேயே அவர் வந்து அந்த வைஷ்ணவ கலாச்சாரத்துல இருந்தாரு. நாம்பெல்லாம் என்ன, நாம்பங்கிறது நாங்க வேற ஒரு இதுல இருந்து வந்தோம். இந்த இஸ்கானுடைய கருணையால இதுல சேர்ந்ததுனால நாமளும் வந்து இந்த வைஷ்ணவ கலாச்சாரத்தில் நாங்களாம் பயிற்சி பண்ணிட்டு இருக்கிறோம். ஹரே கிருஷ்ணா. நான் ஸ்லோகத்தை படிக்கிறேன், யாருன்னா இது படிங்க. இது வந்து சைத்தன்ய சரிதாமிரதம் மத்திய லீலை 22-113 கோட் பண்ணிருக்காரு கிருஷ்ணதாச கவிராஜ கோஸ்வாமி. இது வந்து பத்ம புராணத்துல இருக்கக்கூடிய ஸ்லோகம். ஸ்மர்த்தவ்யா சததம் விஷ்ணோர் விஸ்மர்த்தவ்யோ நாஜாத் சேத் சர்வே விதி நிஷேதஹா ஸ்யூர்யேதோ ஏவ கிங்கரஹா. யார் படிங்க, யாரானா படிங்க. பிரபுஜிஸ், மாதாஜிஸ்.
ஸ்கிரீனை பார்த்து படிங்க. ஸ்கிரீன் வரல. தெரியல மாதாஜி. தெரியலீங்களா? ஸ்கிரீன் தெரியல. ஓ சாரி. ஆமா, இந்த இடத்துல இது வரவே இல்லை. எஸ் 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 சாரி. அருணே வரல, வந்து பாருப்பா. ஸ்கிரீன் ஷேர் ஆகல. இந்த பச்சை வந்தாதான் ஸ்கிரீன் ஆகுது. போங்க, இதுல போங்க போங்க, வந்துங்க சார். ஒரு நிமிஷம். வந்துச்சு. ஹரே கிருஷ்ணா, தெரியுதுங்களா? பிபிடி ஹரே வரல. கிருஷ்ணா. தெரியுது மாதாஜி, தெரியுது மாதாஜி. எஸ் மாதாஜி, தெரியுது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. படிங்க மாதாஜி, படிங்க. திருப்பி ஏதோ பிளாக் கலர்ல கவர் ஆகுதாங்க. இங்க அருண், இது வந்து பயப்படுது. இது வந்து இருப்பாரா தெரியல, பிளாக்கா வரும். படிங்க மாதாஜி. தெரியுது பாருங்க, உங்களுக்கே தெரியும் பாருங்க. ஓகே, வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி, பிரபுஜி யாராவது ஒருத்தர் வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாசிங்க பிரபு, வாசிங்க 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 வாசிங்க. யாரோ மாதாஜி கேட்டாங்க. படிக்கிறீங்களா மாதாஜி? படிங்க மாதாஜி. மாதாஜி. கிருஷ்ணரை எப்போதும் நினைவில் கொள்ள வேண்டும் மற்றும் எந்த நேரத்திலும் மறக்கக்கூடாது. அனைத்து விதிகள் மற்றும் சாஸ்திரங்களில் குறிப்பிடப்பட்டுள்ள தடைகள் இந்த இரண்டு கொள்கைகளின் சேவகங்களாகும். ஸ்ரீ சைத்தன்ய சரிதம்ன்ற மத்திய லீலை 22.113 பத்ம புராணத்திலிருந்து கிருஷ்ணனை நினைவு செய்யுங்கள், அவரை மறக்கச் செய்யும் செயல்களை செய்வதை தவிர்க்கவும். ஸ்மர்த்தவ்ய சத்தா விஷ்ணுர் விஸ்மர்த்யா நா ஜாதுசித். முடிவானது என்னவென்றால், ஒருவன் எப்போதும் கிருஷ்ணரை நினைவில் வைத்திருக்கும் வகையில் செயல்பட வேண்டும். மேலும் ஒருவன் கிருஷ்ணனை மறக்கச் செய்யும் செயல்களை செய்யாமல் இருக்க வேண்டும். இந்த இரண்டு கொள்கைகளும் கிருஷ்ண உணர்வின் அடிப்படை பின்னணியை உருவாக்குகின்றன. அது முக்கியமில்லை. அவர்கள் அர்ப்பணித்ததால் சில சமயங்களில் இந்த ஐரோப்பிய மற்றும் அமெரிக்க மாணவர்கள் பரிந்துரைக்கப்பட்ட சதாச்சார கொள்கைகளை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடிவதில்லை. ஆனால் அது முக்கியமில்லை, ஏனென்றால் அவர்கள் சாதுக்கள், கிருஷ்ணனுக்காக தங்கள் உயிரை தியாகம் செய்து அர்ப்பணிக்கிறார்கள். அவர்களுக்கு சாதுவின் மரியாதை கொடுக்கப்பட வேண்டும், ஏனென்றால் அவர்கள் கிருஷ்ணரை தவிர வேறு எந்த வேலையும் செய்வதில்லை. நேரம் மற்றும் இடத்தின்படி மத கோட்பாடுகள். படிக்கட்டுங்களா மாதாஜி? படிங்க முடிச்சேன், கொஞ்சம் இதை முடிச்சிடலாம். இந்த ஸ்லோகத்துல என்ன சொல்லப்பட்டிருக்குதுன்னா, இது பத்ம புராணத்துல இருந்து எடுத்திருக்க ஸ்லோகம். இத வந்து கிருஷ்ணதாஸ் கவிராஜ கோஸ்வாமி சைத்தன்ய சரிதாமிரதத்துல கோட் பண்ணி இருக்கிறாரு. அதாவது என்னன்னா, நம்மளுடைய இது என்னன்னா, எப்பயுமே நம்ம பகவானை நினைச்சிட்டு இருக்கணும். கிருஷ்ணர் பகவான் தான். ஏன்னா விஷ்ணுவின் ஆதி மூலமே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தான். எப்படி நினைச்சிட்டு இருக்குது? இப்போ நம்ம கோயில்ல வந்து சர்வீஸ் பண்ணும்போது பகவான் நினைக்கிறோம். இல்ல ஒரு புக்கு விற்க போறோம், பகவத்கீதை ஒரு பகவானோட புக்கு, மற்றபடி பிரபுபாதர் புக்கெல்லாம் விற்கும்போது நம்ம என்ன செய்யறோம்? அந்த புக்கை பத்தி எடுத்து சொல்றோம். அடுத்தவங்ககிட்ட சொல்லும்போது என்ன செய்யறோம்? நம்ம அந்த நினைப்பில் இருக்கிறோம் இல்லையா? ஒருத்தருக்கு நம்ம டொனேஷன் கலெக்ஷன் பண்ண போறோம், இந்த மாதிரி கோயில் கட்டுறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பேசுறோம். பேசி அவங்களுக்கு சொல்லும்போது என்ன சொல்றோம்? பகவானை பத்தி தான் பேசுறோம். அப்படி பேசும்போது நம்ம எப்பயுமே பகவான் நம்மளோட நினைவில் இருக்கிறாரு. இல்ல வீட்டுல பூஜை பண்றோம், பூஜை பண்ணும்போது பெரும்பாலும் வந்து நம்ம பகவான் நினைச்சுதான், வேற நினைவுக்கு நம்ம மனசுல இடம் கொடுக்க கூடாது. ஒரு பூ கட்டும் போது அதுதான் எப்பயுமே ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லணும்னு சொல்றது. நம்ம சொல்லி சொல்லி பழகிட்டா நம்ம நினைக்கிறோமோ இல்லையோ, நம்மளுடைய சப்கான்சியஸ் மைண்டு நமக்கு அறியாமலேயே நம்ம மனதுக்குள்ள பகவானோட பேரு ஓடிக்கிட்டே இருக்கும். நான் சாண்டிங் பண்ணும்போது 1.25 மணி நேரம் ஆச்சு. அப்படியே சொல்லி அன்னைக்கு நைட்டெல்லாம் கூட, இப்ப கூட நம்ம ரொம்ப டீப்பா நீங்க சாண்டிங் பண்ணி பாருங்க. முடிஞ்ச அளவுக்கு மனசு ரொம்ப கஷ்டம் இழுத்து பிடிச்சு சொல்றது. அப்படி சொல்லும் போது நைட்ல நம்ம தூங்கிட்டா கூட நமக்கு மனது, ஆழ் மனது அது நம்ம பகவான நாமாவை சொல்லிட்டே இருக்கோம். அந்த மாதிரி நம்ம எது வந்து பகவான் நினைக்க செய்யலையோ அந்த மாதிரி வேலையை நம்ம வந்து விட்டுறோம், தேவையில்லை.
இப்போ மேக்சிமம் இது இந்த நேரத்துல எல்லாம் டிவில சீரியல் பார்த்துட்டு இருப்பாங்க. இந்த சீரியல் பார்க்கும்போது நாளைக்கு என்ன அதனோட விஷயம் ஆச்சு அதை பார்ப்போம். பக்கத்து வீட்டுல ஏதாவது பிரச்சனையா, இல்ல அடுத்த தெருவில் பிரச்சனையா, எல்லாருமே அதான் பேசிட்டு இருப்பாங்க மக்கள். நம்ம பக்தர் சுத்தியும் பக்தர் இருந்தா பரவாயில்ல, பக்தர் இல்லாத நாண்டி ஓடிச்சு வீடா இருக்குது அக்கம் பக்கத்துலன்னா முடிஞ்ச அளவுக்கு வர்றது கஷ்டம். நல்லது கேட்கறதுக்கு நாடு ரொம்ப கஷ்டம் தான். ஒரு கெட்டது கேட்டா சொன்னா ஒரு அடுத்தவங்க பத்தி ஒரு குறையான விஷயம்னா இன்ட்ரெஸ்டா பேசுவாங்க, நல்ல விஷயம்னா பேசுறது கஷ்டம். ஒரு சின்ன கதை. ஒருத்தர் ஒரு ஊருக்கு போறாங்க. ஒருத்தர் தேடிட்டு போய் அவர் கேக்குறாங்க அட்ரஸ் என்னன்னு கேக்குறாங்க. இந்த ஊர்ல ரொம்ப நல்லா படிச்சவருங்க, ஒரு நல்ல குணவானுங்க, அவருக்கு வந்துட்டு ஒழுக்கமா வாழ்றவருங்க, அவர் வீடு எதுங்க அப்படின்னு கேட்டா யாருமே தெரியல அப்படின்னு சொல்றாங்களாம். ஆனா அதே சொன்னாராம், இந்த ஊர்ல ஒரு நொண்டி இருக்கிறாரே தெரியுமான்னாங்களாம். தெரியும். ஆனா அவருடைய குணநலன் அப்படித்தானே எல்லாத்துக்கும் தெரியும். இருந்தாலும் அந்த குணநலத்தை சொல்ல மாட்டாங்க. இவர் ரொம்ப ஒழுக்கமானவரு, இவர் நல்லவரு, இவர் ரொம்ப படிச்சவரு, ஆனா சொல்ல மாட்டாங்க அவரு நொண்டி. அந்த மாதிரி ஒரு குறையத்தான் பாக்குற உலகம் இது. குறைய சொன்னாதான் அடையாளம் தெரியும். அந்த மாதிரி பழகி இருக்கிற உலகம். முள்ளே காலில் குத்துனாலும் என்ன சொல்றோம், முள்ளு வந்து என் காலை குத்திருச்சு, அந்த முள்ளா வந்து நம்ம காலை குத்துது இல்ல, நம்ம தான் போய் குத்திக்கிறோம். அந்த மாதிரி நம்ம அடுத்தவங்க குறை சொல்ற ஒரு மனசுதான் நமக்கு எல்லாருமே அது நேச்சுரலா பழகிருச்சு. பட் நம்ம இந்த இதுக்கு வந்த பின்னாடி நம்ம என்ன பண்ணணும், நம்மளதான் நம்ம திருத்திக்கணும். எப்படி திருத்திக்கணும், பகவானை தான் நினைக்கணும், கிருஷ்ணரை எப்போதும் நினைவு கொள்ளணும், மற்ற எந்த நேரத்திலும் மறக்கக்கூடாது. அதுக்கு என்ன பண்ணணும், ஃபுல் அண்ட் ஃபுல் பகவானோட சர்வீஸ்ல முடிஞ்ச அளவுக்கு நம்ம இருக்கணும். இந்த சாஸ்திரம் எல்லாமே இதுதான் சொல்லுது. ஹரே கிருஷ்ணா. அதே மாதிரி ஐரோப்பியால இருக்க அமெரிக்க மாணவர்களை பத்தி இதுல பிரபுபாதர் சொல்லிக்கிறாரு. அமெரிக்காவுல வந்து நம்ம கொள்கையை வந்து இந்தியாவிலேயே நம்ம வந்து கலாச்சாரம் மிக்க நாடு இந்த உலகத்திலேயே, இதுலயே வந்து அந்த கலாச்சார கொள்கையை வந்து ஏத்துக்கிறது மக்கள் வந்து புறக்கணிச்சுட்டு அமெரிக்கா பார்த்து அந்த மாதிரி வாழணும்னு ஆசைப்படுறாங்க. அந்த ஐரோப்பிய நாள் அவங்க என்ன செய்யறாங்க, அவங்க எல்லாம் ஏத்துக்கிறது ரொம்ப கஷ்டம்தான். ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரு குடும்பம் கிடையாது, அவங்களுக்கு ஒரு கலாச்சாரம் கிடையாது. இந்த மாதிரி ஒருவருக்கு ஒருவர்னா ஒருத்திக்கு ஒருவன், ஒருவனுக்கு ஒருத்தி அப்படிங்கிறது வாழ்றது கஷ்டம். அதே மாதிரி பரம்பரையா கூட்டு குடும்பமா வாழ்றது கஷ்டம். அதே மாதிரி நம்ம ஒரு பந்த பாசம் நம்ம வீட்டுல ஒரு என்ன கலாச்சாரம்னா, இப்ப கூட வில்லேஜ் பக்கம் இப்பெல்லாம் கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. ஒரு வீட்டுல பொண்ணு பார்க்க போனோம்னா என்ன செய்யறாங்க, தாய் மாமனை போய் கேட்பாங்க, உங்க பொண்ணு அங்க போய் நாங்க உங்க சிஸ்டர் பொண்ணை நாங்க பார்க்க போறோம் அப்படின்னு தாய் மாமனுடைய அனுமதியோட தான் பார்ப்பாங்க. இதுதான் கலாச்சாரம். ஏன்னா தாய் மாமன் வீட்டுல பொண்ணு இருக்கும், அவங்க குடுக்கலாம்னு நினைப்பாங்க, சொந்தம் அப்புறம் தான் வேறவங்க. இதுதான் கலாச்சாரம். அந்த மாதிரி கலாச்சாரம் எல்லாம் கிடையாது அவங்க கிட்ட. அப்படி இருக்கிற நாட்டிலேயே போயிட்டு பகவான் கிருஷ்ண உணர்வை கொடுத்து கிருஷ்ணரை வந்துட்டு மக்களை வந்து நம்ம ஏத்துக்கிறதோட அவங்க பாருங்க எவ்வளவு அழகா ஏத்துக்கிறாங்க தெரியுங்களா. மாயாப்பூருக்கு வந்து பாருங்க, ஒரு வெளிநாட்டுக்காரங்களும் அந்த சேலையை கட்டிக்கிட்டு போறத பார்த்தா நமக்கு வந்து வெக்கமா இருக்கு. ஏன்னா நம்ம பிள்ளைங்க எல்லாம் பேண்ட் ஜீன்ஸும் டிஷர்ட்டும் போட்டுட்டு திரியிறாங்க. அவங்க என்னன்னா நம்மளுடைய கல்ச்சரை ஃபாலோ பண்றாங்க. இது வந்துட்டு இந்த கலாச்சாரம் வந்து நம்ம நேரம் மற்றும் இடத்தின்படி மத கோட்பாடுகள் நம்ம பின்பற்றணும். பீஷ்மதேவர் என்ன பண்ணாரு, அவர் 1.9.9 ஹரே கிருஷ்ணா ஸ்ரீமத் பாகவத் இருக்குதுங்களா, யாராச்சும் வச்சிருக்கீங்களா பக்கத்துல, இத படிச்சேன்னா யாராச்சும் அதுக்குள்ள புக் எடுங்க. பீஷ்மதேவர் வந்து காலத்திற்கும் இடத்திற்கும் படிங்க மாதாஜி, யாராச்சும் இந்த ஸ்ரீமத் பாகவத் இது மட்டும் படிங்க, புக் எடுங்க. அது வைக்க படிக்கிறேங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நேரம் மற்றும் இடத்திற்கு மத கோட்பாடுகள். தேச கால விபாக வித். பீஷ்மதேவா காலத்திற்கும் இடத்திற்கும் ஏற்றவாறு சமய கொள்கைகளை முழுமையாக அறிந்திருந்தார். 8 வசுக்களில் சிறந்தவரான பீஷ்மதேவர் அங்கு கூடியிருந்த பெரிய மற்றும் சக்தி வாய்ந்த அனைத்து ரிஷிகளையும் வரவேற்றார். ஏனென்றால் அவர் காலத்திற்கும் இடத்திற்கும் ஏற்ப அனைத்து மத கொள்கைகளையும் முழுமையாக அறிந்திருந்தார். சமய கொள்கைகளை நேரம் மற்றும் இடத்தின் அடிப்படையில் எவ்வாறு சரி செய்வது என்பது நிபுணத்துவ மதவாதிகளுக்கு நன்றாகவே தெரியும். உலகின் அனைத்து பெரிய ஆச்சாரியர்கள் மற்றும் மத போதகர்கள் அல்லது சீர்திருத்தவாதிகள் நேரம் மற்றும் இடத்தின் அடிப்படையில் மத கொள்கைகளை சரி செய்து தங்கள் பணியை நிறைவேற்றினர். உலகின் பல்வேறு பகுதிகளில் வெவ்வேறு காலநிலைகள் மற்றும் சூழ்நிலைகள் உள்ளன. மேலும் இறைவனின் செய்தியை பிரசங்கி ஒருவர்
தனது கடமைகளை நிறைவேற்ற வேண்டும் என்றால் அவர் நேரம் மற்றும் இடத்தின் அடிப்படையில் விஷயங்களை சரி செய்வதில் நிபுணராக இருக்க வேண்டும். வழிபாட்டு முறைகளில் மாற்றங்கள் உள்ளன, ஆனால் அது தவறு இல்லை. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி புக் எடுத்தீங்களா? யாருனா எடுக்கலையா? ஓகே மாதாஜி. இதுல என்ன சொல்றாங்கன்னா, பீஷ்ம தேவர் வந்து மரணப்படுக்கையில் இருந்தாரு. மரணப்படுக்கையில் இருக்கும்போது எல்லாரும் வந்து பாக்குறாங்க. பெரிய பெரிய ரிஷிகள், பகவானே வந்து பாக்குறாரு, ஸ்ரீகிருஷ்ண பரமாத்மாவே வந்து பாக்குறாரு. அப்பதான் அவரு அந்த விஷ்ணு சகாஸ்திர நாமம் சொல்றாரு. பகவான் நேருக்கு நேரா அவருடைய நாமாவை சொல்லி பிரைஸ் பண்றாரு, புகழ்ந்து பேசுறாரு. அப்ப இருக்கும்போது அப்படி இருக்கிற அந்த சூழ்நிலையில வந்தவங்களை வந்து அவரு வரவேற்றாரு. வரவேற்றாரா நீங்க நினைக்கிறீங்க ஏன் வந்து வர சொன்னாங்களா? அப்படிலாம் கிடையாது. நாம செய்யக்கூடிய ஒரு ஒரு செயலும் மனசு, காயம், வாக்கு, அதாவது மனம், உடல், வார்த்தை, 3 சம்பந்தப்பட்டது. அவர் மனதாலேயே அவங்களாம் முக்த ஆத்மாக்கள். வந்திருக்கவங்களும் பெரிய பெரிய ஆத்மாக்கள் தான், யாரும் சாதாரணமானவங்க இல்ல. அவரையும் அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி அவரு வரவேற்றாரு அப்படின்னு சொல்லி அந்த ஸ்ரீமத் பாகவதம் 1.9.9ல கொடுக்கப்பட்டிருக்கிறது. படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வழிபாட்டு முறைகளில் மாற்றங்கள் உள்ளன, அது தவறு இல்லை. நமது கிருஷ்ண உணர்வு இயக்கம் உலகம் முழுவதும் நடந்து வருகிறது. மேலும் பல்வேறு மையங்களில் தெய்வங்களின் சிலைகளையும் நிறுவுகிறோம். சில சமயங்களில் நமது இந்திய நண்பர்கள் இட்டுக்கட்டிய கருத்துக்களால் கொப்பளிக்கிறார்கள். இது செய்யப்படவில்லை, அதுவும் செய்யப்படவில்லை. ஆனால் மிகப்பெரிய வைஷ்ணவர்களில் ஒருவரான துருவ மகாராஜாவுக்கு நாரத முனியின் இந்த அறிவுறுத்தலை அவர்கள் மறந்து விடுகிறார்கள். குறிப்பிட்ட நேரம், நாடு மற்றும் வசதிகளை கருத்தில் கொள்ள வேண்டும். இந்தியாவில் வசதியாக இருப்பது மேற்கத்திய நாடுகளில் வசதியாக இருக்காது. உண்மையில் ஆச்சாரியர்களின் வரிசையில் இல்லாதவர்கள் அல்லது தனிப்பட்ட முறையில் ஆச்சாரியராக எப்படி இருக்க வேண்டும் என்ற அறிவு இல்லாதவர்கள் இந்தியாவிற்கு வெளியே உள்ள நாடுகளில் இஸ்கான் இயக்கத்தின் செயல்பாடுகளை தேவையில்லாமல் விமர்சிக்கின்றனர். இத்தகைய விமர்சகர்கள் தனிப்பட்ட முறையில் கிருஷ்ண உணர்வை பரப்புவதற்கு எதையும் செய்ய முடியாது என்பதே உண்மை. யாரேனும் ஒருவர் சென்று பிரசங்கம் செய்தால் எல்லா இடர்களையும் எடுத்துக்கொண்டு நேரத்தையும் இடத்தையும் கருத்தில் கொண்டு வழிபாட்டு முறைகளில் மாற்றங்கள் இருக்கலாம். ஆனால் சாஸ்திரத்தின்படி அது தவறு அல்ல. தேங்க்யூ மாதாஜி. இந்த வழிபாட்டு முறைகளில் மாற்றங்கள் உள்ளன, ஆனால் அது தவறு இல்லை. இதுக்கு என்ன கொடுத்திருக்கிறாரு இந்த இடத்துலன்னா, ஸ்ரீமத் பாகவதம் 4வது காண்டத்துல 8வது ஸ்லோகத்துல 8வது அத்தியாயத்துல 54வது ஸ்லோகத்துல இருக்கிறத வந்து இந்த இடத்துல பிரபுபாதர் குறிப்பிட்டிருக்கிறாரு. அதாவது வழிபாட்டு முறைகளில் மாற்றங்கள் உள்ளன, தவறில்லை. அது எப்படின்னா, இந்த இதுல வந்து நாரத முனி வந்துட்டு துருவ மகாராஜாவுக்கு அவரு காட்டுக்கு போறாரு. நான் பகவானை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. போகும்போது நாரத முனி குறுக்க வர்றாரு. வந்து அவருதான் குரு, அவருக்கு ஆன்மீக குரு. அவரு வந்து சொல்றாரு என்னன்னு, நீங்க வந்துட்டு மந்திரம் கொடுக்குறாரு. இந்த மந்திரத்தை நீங்க சொல்லலாம் அப்படின்னு. அது வந்து துவாதாட்சாட்சர மந்திரம். துவாதாட்சாட்சர மந்திரம்னா 12 எழுத்து மந்திரம். எந்த மந்திரம்? அதாவது பிரணவத்தை முதல்ல கொண்டது. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லி இந்த மந்திரத்தை சொல்லுங்க. இப்ப நம்ம எந்த கோயிலுக்கெல்லாம் சாமியை சுற்றி கூப்பிடுறோம் இல்லைங்களா? அதனால இது பகவான் கிருஷ்ணருக்குரிய இந்த மந்திரம், இத சொல்லணும் அப்படின்னு சொல்றாரு. ஆனா நம்ம ஒரு மந்திரம் சொல்லணும்னா யார் சொல்றாரு? கோயிலுக்கு போனா கோயில்ல ஐயருங்கதான் சொல்றாங்க. நம்ம சொல்றோமா? நமக்கு சொல்றாங்க இல்ல. அர்ச்சனை பண்ணும்போது கூட தட்டுல கை வைங்கன்றாங்க. அவர் சொல்லி பேரை சொல்லு, கோத்திரம் சொல்லு, குணம் சொல்லுங்கிறாங்க. ஆனா இங்க எப்படின்னா, இஸ்கான்ல, குறிப்பா இஸ்கான்ல நீங்க வரீங்களா, உங்களுக்கே மந்திரத்தை சொல்லி தராங்க. இந்த மாதிரி எந்த ஒரு அமைப்பிலையுமே நமக்கு மந்திரம் எல்லாம் சொல்லி தரது கிடையாது. அப்படி மந்திரம் ஒன்னொன்னுக்கு மந்திரம். அதாவது எந்த ஜாதியில பிறந்தாலும் சரி, எந்த இனமா இருந்தாலும் சரி, எந்த மதமா இருந்தாலும் சரி, மிலேச்சனா இருந்தாலும் சரி, சண்டாளனா இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட தாழ்ந்த குலத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு வந்து மந்திரத்தை கொடுக்குறாங்க. எப்படி கொடுக்குறாங்க? நாம ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபாலோ பண்ணணும். இப்போ இந்த இடத்துல நாரதருக்கு இவர் சொல்லும் போது துருவ மகாராஜாவுக்கு இந்த 12 எழுத்து மந்திரத்தை ஓம் நமோ பகவதே வாசுதேவாய
நாரதர் கொடுக்கும்போது சொல்றாரு துருவரு, என்னால முடியாது, ஏன்னா அவர் சத்திரியர், நான் சத்திரியர், நான் எப்படி சொல்றது அப்படின்னுட்டு அவரு சிஷ்யனா ஏத்துக்கிறாரு. நம்ம எந்த ஒரு மந்திரத்தையும் நம்மளா சொன்னா பலன் கிடையாது. ஒரு குரு தான் நம்ம கொடுக்குற மந்திரத்தை, குரு மூலமா தான் நாம செவி வழியா கேட்டு மந்திரத்தை பெறணும். அதுக்குதான் பலன். அது எப்பேற்பட்ட குரு? அங்கீகரிக்கப்பட்ட ஆச்சாரியார்கள், அவர்கள் வழியில் வந்த குரு, ஆன்மீக குரு. 4 சம்பிரதாயம் இருக்குது இந்தியாவுல. அந்த 4 சம்பிரதாயமே மூலம் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தான். அவற்றிருந்து வந்தது பிரம்மா, நாரதர், பிரம்ம மத்வ கௌடிய சம்பிரதாயம். இது அங்கீகரிக்கப்பட்ட ஆச்சாரியார்கள் பரம்பரையில் வர்றது. இதுதான் இஸ்கான். அந்த வழியில வந்தவர் தான் சில பிரபுபாதர். இப்ப நாம அதை பின்பற்றிட்டு இருக்கிறோம். நாமளும் வந்து அவங்க சொல்ற ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை கேட்டு பக்தியில முன்னேற்றம் கண்டு பக்தி தொண்டு பகவானுக்கு புரிஞ்சு குருவை ஏத்து அதன்படி நம்ம அவருடைய சொல்ல கேட்டு நடக்கணும். அடுத்து பார்க்கலாம். நியம ஆக்ரகா அப்படிங்கிறது. நியம ஆக்ரகாங்கிறது 2 வகை பொருள் இருக்குது இதுக்கு. நியமனாவே விதிகள். இதுல ஒரே ஒரு வார்த்தை தான் வித்தியாசம், ஆக்ரக அக்ரக. நியம ஆக்ரகன்னு போட்டா ஏற்றுக்கொள்ளும் ஆவல்னு பேரு, நியம அக்ரகா அப்படின்னு. அந்த சின்ன போட்டா ஏற்க தவறியது. என்ன ஏற்க தவறியது பார்க்கலாம் நம்ம. ஆக்ரகான்ற சொல்லுக்கு ஏற்றுக்கொள்ளும் ஆர்வம். அக்ரக என்ன? ஏற்றுக்கொள்ள தவறுதல் என்று பொருள். இந்த 2 வார்த்தைகள் ஒன்று நியம, அதாவது நியமங்கள் தான் விதிகள் மற்றும் ஒழுங்குமுறைகள். இந்த வார்த்தையோட சேர்க்கறதுனால இந்த சென்டென்ஸ் ஃபுல் ஆகுது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, படிங்க மாதாஜி. நியம அக்ரக அந்த ஸ்கிரீன்ல தெரியுது, படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இது வெறுமனே கண்மூடித்தனமாக பின்பற்றுகிறது. நியமக்கிரக என்றால் விதிகள் மற்றும் ஒழுங்குமுறைகளை ஏற்காமல் இருப்பது. நியமக்கிரக என்பதன் மற்றொரு அர்த்தம் விதிகள் மற்றும் ஒழுங்குமுறைகள் கண்மூடித்தனமாக பின்பற்றுவதாகும். ஆனால் அவர் என்ன செய்கிறார் என்று அவருக்கு தெரிவதில்லை. எல்லோரும் இதை செய்கிறார்கள், ஆனால் அவர் ஏன் செய்கிறார் என்று அவருக்கு புரிவதில்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிச்சிருக்கீங்களா? ஓகே. இதுல என்ன சொல்றாங்க? நாம விதி நியமாக்கிறங்கன்னா விதி ஒழுங்குமுறைகள். இப்ப நமக்கு ஒண்ணும் கஷ்டமானது கிடையாது. வந்தாவே என்ன சொல்றாங்க? நல்லத சொல்றாங்க. என்னன்னா நமக்கு இங்க இருக்கிறது ஃபர்ஸ்ட் கொடுக்கறதே தவறான ஒரு நம்ம 4 போல்ஸ் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபாலோ பண்ண சொல்றாங்க. அத நம்ம ஃபாலோ பண்ணணும். முக்கியமா நம்ம என்ன பண்ணணும்னா பகவானோட நாமம் சொல்லணும். ஹரிநாமம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. இந்த மந்திரத்தை நம்ம விடாம சொல்லணும். முக்கியமானது அதுதான் நமக்கு. அப்புறம் ஹரே கிருஷ்ணா படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வெறுமனே நான் ஒழுங்குமுறை கொள்கையுடன் நிரம்பி இருக்கிறேன். நியாமக்கரக என்றால் ஒழுங்குமுறை கொள்கையான நியம ஆக்ரகத்தை ஏற்காமல் இருப்பது. அக்ரகம் என்றால் ஏற்காதது. நியமாக்கிரக என்றால் நான் ஒழுங்குமுறை கொள்கையுடன் நிரம்பி இருக்கிறேன், ஆனால் நான் முன்னேறுகிறேனா என்று தெரியவில்லை. விளைவு இல்லாமல் வெறுமனை பின்பற்றுவது நியமாக்கிரக எனப்படும். ஐரோப்பா, அமெரிக்கா மற்றும் பிற மேற்கத்திய நாடுகளில் பின்பற்றப்படும் விதிகள் மற்றும் கட்டுப்பாடுகள் இந்தியாவில் பின்பற்ற வேண்டிய அவசியமில்லை. விளைவு இல்லாமல் வெறுமனை பின்பற்றுவது நியமக்கிரகம் எனப்படும். ஒழுங்குமுறை கொள்கைகளை பின்பற்றாமல் மாறாக ஆடம்பரமாக வாழ்வது நியமக்கிரகம் என்றும் அழைக்கப்படுகிறது. நியமா என்ற சொல்லுக்கு ஒழுங்குமுறை கொள்கைகள் என்றும், ஆக்ரகா என்றால் ஆவல் என்றும் பொருள். அக்ரஹா என்ற சொல்லுக்கு ஏற்றுக்கொள்ளாதது என்று பொருள். விளைவு இல்லாமல் ஒழுங்குமுறை கொள்கைகள் நாம் பின்பற்றக்கூடாது. ஒழுங்குமுறை கொள்கைகளை ஏற்க தவறக்கூடாது. சிக்கலான விவரங்களுடன் மட்டுமே நாம் இருக்கிறோம்.
கிரகஸ்தா அல்லது பிரம்மச்சாரி அல்லது சந்நியாசி, யாராலும் அவர்களின் அனைத்து விதிகளையும் விதிமுறைகளையும் கண்டிப்பாக பின்பற்ற முடியாது என்பதை நீங்கள் எப்போதும் நினைவில் கொள்ள வேண்டும். கலியுகத்தில் அது சாத்தியமில்லை. எனவே நான் உங்கள் மீது தவறுகளை கண்டால், நீங்கள் என் மீது தவறு கண்டால் அது கோஷ்டியாக இருக்கும். மேலும் எங்கள் உண்மையான வணிகம் தடைப்படும். எனவே சைத்தன்ய மகாபிரபு ஹரிநாம ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும் என்று பரிந்துரைத்துள்ளார். இது அனைவருக்கும் பொதுவானது. கிரகஸ்தா, வானப்பிரஸ்த அல்லது சந்நியாசி அவர்கள் எப்போதும் ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். பின்னர் எல்லாம் சரியாகிவிடும். இல்லையெனில் முன்னேறுவது சாத்தியமில்லை. விவரங்களுடன் மட்டுமே நாம் சிக்கலாக இருப்போம். இது நியமக்கிரக எனப்படும். நியமாக்கிரகத்தை பத்தி இதுல கொடுத்திருக்கிறாங்க. இந்த முதல்ல அந்த நியமாக்கிரக ஒழுங்குமுறைகள், அதாவது ஸ்ரீல பிரபுபாதர் வந்து ஸ்ரீமத் பாகவதம் 2.3.17 அது என்ன கொடுத்துருக்குன்னா, அதனுடைய மொழிபெயர்ப்புல அந்த ஸ்லோகத்துக்கு சர்வ நன்மை பயக்கும் முழுமுத கடவுளை பற்றிய விஷயங்களை உரையாடுவதில் காலத்தை பயன்படுத்துபவனை தவிர மீதமுள்ள ஒவ்வொருவரின் ஆயுளையும் சூரியனானது உதயத்தாலும் அஸ்தமிப்பாலும் குறைக்கிறது. இதனுடைய கருத்து என்னன்னா, மத்தவங்களோட ஆயுள்னா குறையுது, ஆனா பகவானோட பக்தி தொண்டில் ஈடுபடுறவங்களுடைய ஆயுள் மட்டும் குறையறதே இல்லை. ஏன் குறையறது இல்ல? அவரை பத்தி பேசி பேசி அவரை பத்தி நினைச்சு கடைசியில் நம்ம பகவானோட உலகத்துக்கே போவோம். மத்தவங்கலாம் வீணான பேச்சு பேசி டைம் வேஸ்ட் பண்ணி நம்மளுடைய சொரூபம் என்ன, உண்மையான சொரூபம் வந்து நம்ம வந்து பகவானோட அங்கங்கள் ஜீவேர சொரூபைய நேர நித்திய தாஸ். நாம வந்து பிறவி எடுத்ததே பகவானுக்கு பக்தி தொண்டு புரியத்தான் அப்படிங்கிறது தெரியறது இல்ல. தெரியாத அறியாமையால் அவங்க இருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த பக்தி தொண்டில் வந்து நமக்கு இழப்புங்கிறதே கிடையாது. 2.40 பகவத்கீதை எடுத்து பாருங்க, பகவானே சொல்றாரு இந்த பக்தி தொண்டில் இழப்பு கிடையாது. ஏன் இழப்பு கிடையாது? இப்ப நம்ம படிக்கிறோம், நர்சரி, எல்கேஜி, யூகேஜி, பிஏ, பிஎஸ்சி, பிகாம், எம்காம் படிச்சுட்டு போறோம். நாம இறந்துடுறோம். இறந்துட்டு திரும்ப இன்னொரு பிறவி எடுக்கிறோம். எடுக்கும்போது என்ன பண்றோம்? திரும்ப படி எல்கேஜி, யூகேஜி, பிஏ, பிஎஸ்சின்னு. ஆனா இந்த ஆன்மீக படிப்புல மட்டும் நமக்கு இன்னைக்கு நான் படிச்சாச்சு, இன்னைக்கு உயிர் போயிடுச்சப்பா, இறந்துட்டோம், அடுத்த பிறவி எடுத்தோம்னா இந்த படிச்சதெல்லாம் நம்ம அப்படியே அதோட அதுக்கு மேல கண்டினியூ ஆகும். நான் பாகவதம் ஒரு 6 காண்ட படிச்சுட்டேன், 7வது காண்ட படிக்கல. அடுத்த பிறவியில கண்டிப்பா நானு 6 அப்படியே பகவான் நினைப்புல கொடுத்துருவாரு இருக்குது. 7வதுல இருந்து தான் படிக்கணும். அதனாலதான் இந்த ஆன்மீக கல்வி என்பது, ஆன்மீகம் என்பது இதுல நமக்கு எதுவுமே இழப்பு கிடையாது. ஒரு சிறிய முயற்சி கூட மிகப்பெரிய அபாயத்திலிருந்து காப்பாற்றும். ஹரே கிருஷ்ணா. இத வந்து நம்ம அது வந்து நியமாக்கிரகா நாம் அதை வந்து பின்பற்றணும். ஏற்றுக்கொள்ளாதுன்னா நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடாது. எதை ஏற்றுக்கொள்ளக்கூடாது? தவறான செயல்கள் எதையுமே நம்ம ஏற்றுக்கூடாது. சரியான செயல்னு சொன்னாவே நாம பகவானுக்கு பக்தி தொண்டு செய்யறதுதான். ஏன்னா பகவான் அவரை போலயே நம்மளை படைச்சிருக்கிறாரு. நாம அவருடைய அங்கத்துருக்குகள், தங்கத்திலிருந்து ஒரு பீஸ், சின்ன ஒரு பீஸ் எடுத்து போட்டா அந்த தங்கத்தின் தன்மை வந்து அதேதான். அளவில் வந்து குறைவா இருக்கும், பட் தன்மையில வந்து ஒரே மாதிரிதான் தங்கத்தின் தன்மை இருக்கும். அதுதான் பகவான் கிட்ட இருந்து நம்ம வந்தோம். கடல் நீருக்கு இது வந்து சில பிரபுபாதர் கொடுக்குற உதாரணம். கடல் நீர் இருந்து ஒரு டிராப் எடுத்தாவும் அந்த கடல் நீர் இருக்கிற தன்மைகள்லாம் அதே மாதிரிதான் இருக்கும், அளவுதான் வித்தியாசப்படுது. அது மாதிரி நம்ம கிரகஸ்தா ஆகட்டும், இல்ல பிரம்மச்சாரி ஆகட்டும், சன்னியாசி ஆகட்டும், எல்லாருமே 100% கரெக்டா பின்பற்றுறாங்களா அப்படின்னா கண்டிப்பா முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இங்க சில பிரபுபாதரே சொல்றாரு. அதுவும் இந்த கலியுகத்துல அது முடியாது அப்படிங்கிறாங்க. அதனால நாம என்ன செய்யணும்னா, பொதுவான ஒரு இது எல்லாருக்குமே, கிரகஸ்தர், பிரம்மச்சாரி, சன்னியாசி, வானப்பிரஸ்தா எல்லாருக்குமே ஹரிநாமம். இந்த கலியுகத்துக்கு அரே நாம அரே நாம அரே நாமைவ கேவலம் களவு நாஸ்தேவ கதி ரன்யாதாங்கிறாங்க. அதை விட்டா நமக்கு வேற கதியே கிடையாது. ஹரே கிருஷ்ண மகாமந்திரம், ஹரிநாமம், அதை தவிர நமக்கு வேற கதி இல்லை. அததான் நம்ம எப்பயுமே
உச்சரிக்க வேண்டும். அப்பதான் நம்ம பக்தியில முன்னேறுவோம். இதுதான் நியம ஆக்ரகான்னு சொல்லிட்டு பிரபுபாதா சொல்றாரு. மாயாப்பூர்ல மார்ச் 10, 1976 மார்னிங் தன்னுடைய சீடர்களோட வாக்கிங் போவார். அப்ப சொன்னாரு, ஹரே கிருஷ்ணா, நான் பழமைவாதியாக மாறினால். படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நான் பழமைவாதியாக மாறினால் நீங்கள் யாரும் என்னிடம் வரமாட்டீர்கள். அந்த கவிஞர் ஆலன் கின்ஸ்பர்க் கூறினார். சுவாமிஜி, நீங்கள் மிகவும் பழமைவாதி. இல்லை, நான் மிகவும் தாராளவாதி. உனக்கு தெரியாது. நான் பழமைவாதியாக மாறினால் நீங்கள் யாரும் என்னிடம் வரமாட்டீர்கள். ஒரு பிரம்மச்சாரி ஒரு இளம் பெண்ணை கூட பார்க்கக்கூடாது என்பது கண்டிப்பாக தடை செய்யப்பட்டுள்ளது. ஆனால் என்ன செய்ய முடியும்? மேற்கத்திய நாடுகளில் சிறுவர் சிறுமியர் மிகவும் சுதந்திரமாக கலந்து கொள்கின்றனர். மேலும் என் அன்பான ஆண்களே, நீங்கள் ஒரு இளம் பெண்ணை கூட பார்க்க முடியாது என்று நான் சொன்னால் பிறகு முடிந்தது. அங்கு என் தொழில் முடிந்தது. எனவே என்னால் முடிந்தவரை நாட்டுக்கு ஏற்ப சூழ்நிலைக்கு ஏற்ப ஏற்பாடு செய்கிறேன். எனவே படிப்படியாக அவர்கள் சரியான நிலைக்கு வருகிறார்கள். எனவே நாம் தேச கால பத்ராவை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் நாங்கள் எங்கள் கொள்கைகளை அப்படியே வைத்திருக்கிறோம். ஆனால் சூழ்நிலைகளுக்கு ஏற்ப ஏற்பாடு செய்கிறோம். அது தேவைப்படுகிறது. நான் பிரசங்க வேலையில் இணைந்திருக்கிறேன். நான் ஒரு இந்திய சந்நியாசி போல உங்கள் நாட்டிற்கு வந்துள்ளேன். உங்கள் விதிகள் மற்றும் ஒழுங்குமுறைகளில் இருந்து வேறுபட்ட பல விதிகள் மற்றும் கட்டுப்பாடுகள் இந்தியாவில் உள்ளன. ஆனால் நான் பின்பற்றினால் இந்த கருத்தாக்கத்தின் விதிகள் மற்றும் கட்டுப்பாடுகளை நான் கடைபிடித்தால் இங்கே இருக்க முடியாது. ஆனால் நான் கிருஷ்ண உணர்வை பிரச்சாரம் பணியை செய்ய வேண்டும். எனவே நான் விதிகள் மற்றும் ஒழுங்குமுறைகளில் அவ்வளவு பற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் நான் பிரசங்க வேலையில் இணைந்திருக்கிறேன். எனவே இந்த நியமாக்கிரகம் கிருஷ்ண உணர்வுக்கு எதிரானது. மற்றும் நியமக்கிரக நீங்கள் மிகவும் வசதியான நிலையில் இருக்கும்போது நீங்கள் விதிகள் மற்றும் ஒழுங்குமுறைகளை கடைபிடிக்கவில்லை என்றால் அதுவும் கிருஷ்ண உணர்விற்கு எதிரானது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. பிரபுபாதர் சொல்றாரு, கான்வர்சேஷன் 2 பேர் பேசிட்டு இருக்கும்போது யாரு அப்ப சொல்றாரு என்னன்னுட்டு, ஒருத்தர் சொல்றாரு, நீங்க வந்துட்டு ரொம்ப பழமைவாதி, இல்லாட்டி நான் மிகவும் தாராளவாதி, உங்களுக்கு தெரியாது. நான் பழமைவாதியா மாறினா நீங்க யாருமே என்கிட்ட வரமாட்டீங்கன்னு சொல்றாரு. ஏன்னா அங்க வந்துட்டு ஒரு பிரம்மச்சாரி நம்மளுடைய நாட்டுல பிரம்மச்சாரியா இருக்கிறவங்க இந்தியாவுல ஒரு இளம்பெண்ணை கூட பார்க்க கூடாது, பேசக்கூடாது அப்படின்னு ஒரு பிரம்மச்சாரி பெண்கள்கிட்ட இருந்து தூரம் இருக்கணும். சைத்தன்ய மகாபிரபு இந்த விஷயத்துல ரொம்ப கண்டிஷனா இருந்தாரு. அவருடைய சீடர் கூட ஒருத்தர் யாரோ ஒரு சும்மா சோட்டா ஹரிதாஸ் தாக்கூரார்னு பேரு, அவரு சும்மா ஒரு கண்ணோட்டத்துல தவறா பார்த்துட்டாரு. அவ்வளவுதான். ரொம்ப ஸ்ட்ரிக்டா பக்கத்துல சேர்த்தவே கிடையாது சைத்தன்ய மகாபிரபு அவரை. அவரு கடைசியில இறந்துட்டார். இத தாங்க முடியாது, அவரு தற்கொலையே பண்ணிட்டாரு. ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ரிக்டா கடைபிடிச்சாங்க. பெண்களை கிட்ட பார்க்க கூட கூடாது, பேசக்கூடாதுன்னுட்டு. ஆனா வெளிநாட்டுல தான் ஆகுதா? இல்ல, வெளிநாட்டுல எல்லாம் அது அவங்களுக்கு உறவு முறையே கிடையாது. அதுவும் யாரும் அந்த அளவுக்கு கண்டிஷன் கிடையாது. அவங்களுடைய பழக்க வழக்கமே அவ்வளவுதான். நான் இங்க எங்க நாட்டுக்கு தகுந்த மாதிரி இங்க சொல்ல முடியுமானா முடியாது. ஏன்னா அவங்களுக்கு தகுந்த மாதிரி சொன்னாதான் அங்க கொஞ்சம் ஏத்துக்குவாங்க. இல்லாட்டி டக்குன்னு சொன்னதும் ஏத்துக்குவாங்களா சொல்லுங்க? சொன்னா யாருமே ஏத்துக்க மாட்டாங்க. அதுவும் அவங்க இருக்கிற சூழ்நிலையே வேற. இப்போ கிருஷ்ண ஜென்மாஷ்டமி அன்னைக்கு சேலம் இஸ்கான் ஒரு கோகுலச்சந்திரதாஸ் பிரபுஜி அவர் பேசுறாரு. அந்த 12 மணிக்கு ஜென்மாஷ்டமி அன்று என்ன பேசுறாரு தெரியுங்களா? எல்லாரும் அமெரிக்காவுக்கு போகணும்னு ஏன் ஆசைப்படுறீங்க? அங்க என்ன இருக்குது? 10 நாளைக்கு ஒரு டைம் தான் அங்க குளிப்பாங்க. அந்த மாதிரி அதே மாதிரி அவங்க ஜீன்ஸ் பேண்ட் போடுறாங்க. அதை பார்த்து இங்க ஜீன்ஸ் பேண்ட் போடுறோம். அங்க நம்ம பிறக்கணும்னு நினைக்க கூடாது. இந்த நாட்டுல எண்ணெய் இல்லை, இங்க இந்தியாவுல எண்ணெய் இல்ல, ஜீன்ஸ் பேண்ட நம்ம போடணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா அங்க குளிக்காததுக்கு தகுந்த மாதிரி அங்க அதே பேண்ட 10 நாளைக்கு போடுறாங்க. நாம அப்படி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவு அழகா லெக்சர் கொடுத்தாரு அவரு. அமெரிக்காவுக்கு போகணும்னு ஆசைப்படாதீங்க, இங்கேயே இருக்கணும். இந்த மாதிரி ஒரு புண்ணிய பூமி
பாரத தேசம் மாதிரி புண்ணிய பூமி எதுவுமே இல்ல அப்படின்னு சொல்லி பேசினாரு, பிரீச் பண்ணாரு. அப்ப அப்ப பிரபாத் சொல்றாரு என்னன்னு, நான் வந்து இங்க வந்து பிரீச் பண்ண வந்திருக்கேன், பிரசங்கம் பண்ண வந்திருக்கிறேன். நான் வந்து இந்தியாவில் இருக்கிற ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனே வேற, இங்க அந்த மாதிரி கிடையாது. நான் அங்க இருக்கிற இந்திய அந்தவுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கடைபிடிச்சா இங்க இருக்கவே முடியாதுங்கிறாரு. ஆனா எனக்கு என்ன வேலை, என்னோடது வந்து கிருஷ்ணனோட பிரச்சாரம் பண்ணணும், அதுதான் என்னுடைய ஒரே கோல். அந்த அளவுக்கு நான் வந்து அதனால நான் வந்து அந்த இதுல வந்து நான் பற்று வைக்கல, நியமாக்கறாக அப்படின்னு சொல்லி சில பிரபுபாதர் கூறுறாரு. நீங்க வசதியா நம்ம வசதியா இருக்கிறது பெருசு இல்லை, ஆனா வசதியா இருக்கும் போது நாம ஒழுங்குமுறை விதிகளை வந்து கடைபிடிக்கணும். அப்படி கடைபிடிக்கலைன்னா அது வந்து அந்த கிருஷ்ணனுக்கு எதிரானதுன்னு சொல்லிட்டு சில பிரபுபாதர் கூறுகிறார். அடுத்து வைஷ்ணவ பண்பாட்டின் பயன்பாட்டுக்கு பொருத்தமான அணுகுமுறை. ததாபி பக்த சுபாவகா மரியாதா ரக்ஷணா மரியாதா பாலன ஹயா சாதுர பூஷணா. வைஷ்ணவ நெறிமுறைகளை கடைபிடிப்பதும் பாதுகாப்பதும் ஒரு பக்தரின் பண்பு. வைஷ்ணவ ஆசாரத்தை பேணுவது ஒரு பக்தனுக்கு ஆபரணம். அதாவது நகை. இது வந்து நம்மளுடைய பண்பு என்னன்னா, ஹரே கிருஷ்ணா, நாம வந்துட்டு வைஷ்ணவ நெறிமுறை வந்து கடைபிடிக்கணும், அதுதான் நமக்கு அது வந்து ஒரு பக்தருடைய பண்புன்னு சொல்லி கிடைக்கிறாங்க. ஹரே கிருஷ்ணா, எத்தனை அடிக்கிறீங்க இது பண்ணிருக்கீங்க. ஆமா, எக்கடி இது யாரோ 2 டிவைஸ்ல ஜாயின் பண்ணிட்டாங்க. ஹரே கிருஷ்ணா, 2 டிவைஸ்ல யாரோ ஜாயின் ஆயிருக்காங்க, இது பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. வைஷ்ணவ பண்பாட்டின் அடுத்து ஸ்லோகம் படிக்கிறேங்க. மரியாதா லங்கனே லோகரே உபாசா இக லோக பரலோக நாசா. மதஜி கிளியரா கேட்க மாட்டேங்குது. சரியா பிரபு கொஞ்சம் பாருங்க. ஹரே கிருஷ்ணா, கேக்குதுங்களா? படிங்க பிரபு, ஒரு ஆசார விதியில படிங்க பிரபு, படிங்க. வைஷ்ணவ நெறிமுறைகளை கடைபிடிப்பதும் பாதுகாப்பதும் வைஷ்ணவ ஆசாரத்தை ஒருவர் ஆசார விதியிலும் மறுமையிலும் தோல்வி. மரியாதா ராக்கி துஷ்ட ஆச்சாரத்தை கடைபிடிப்பது என் மனத்தில் அவர்களை நடத்தி மாதாஜி கேக்குதுங்களா? சொல்லுங்க மாதாஜி. ரெண்டு தடவை வர்ற மாதிரி இருக்குங்க மாதாஜி பேசுறது. ஆமாதாஜி என்னன்னு தெரியல, எதனால தெரியலையே, நான் ஒண்ணுமே பண்ணலையே. யாரோ 2 டிவைஸ்ல ஜாயின் ஆயிருக்காங்க. பிரபுஜி பாருங்க, யாரு 2 டிவைஸ் என்னன்னு தெரியலையே. சொல்லுங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. கோஹோஸ்ட் பண்ணுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. படிக்கிறேன் மாதாஜி. மாதாஜி கேக்குதுங்களா? பண்றேன்.
இருங்க மாதாஜி, இருங்க மாதாஜி. வேற யாருன்னா We want ஹரே கிருஷ்ண மத்தாஜி, ஹோஸ்ட் பண்ணிருக்கோம் மத்தாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு, வந்துட்டேன் பிரபு. ஹோஸ்ட் ஆயிருக்கீங்க, இப்ப நீங்க பண்ணலாம். கண்டினியூ பண்ணலாம். ஓகே பிரபு, ஸ்கிரீன் ஷேர் பண்ணிடுங்க. தேங்க்யூ பிரபு. ஸ்டார்ட் நவ். தேங்க்யூ பிரபு. ஹரே கிருஷ்ணா பிரபு, வந்துருச்சுங்களா? படிக்கிறீங்களா பிரபு? நீங்க படிங்க. எங்க விட்டோம்? படிங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா படிங்க. தெரியுது மத்தாஜி, யாராவது படிக்கிறாங்க. படிக்காதீங்க, என்ன படிங்க. ஹரே கிருஷ்ணா. அவர்களின் ஓட்டையை பார்த்தவாறு சமுதாயம் பயனடையும். எனவே தற்போதைய தருணத்தில் சில சிறந்த மனிதர்கள் இருப்பது மிகவும் அவசியமானதாகும்.
யத் யத் ஆச்சரதி ஸ்ரேயான். எனவே சில சிறந்த மனிதர்கள் கிருஷ்ண உணர்வுள்ள மனிதர்கள் அவர்களின் குணாதிசயங்கள், நடத்தைகள், வாழ்க்கையின் லட்சிய நோக்கம் ஆகியவற்றை உருவாக்க நாங்கள் முயற்சி செய்கிறோம். எனவே கிருஷ்ண உணர்வை தீவிரமாக எடுத்துக்கொண்டவர்கள் அவர்கள் சிறந்த மனிதர்களாக இருக்க வேண்டும். அவர்களின் நடத்தையை பார்த்தாவது சமுதாயம் பயனடையும். சைத்தன்ய மகாபிரபு நமக்கு ஆபனி ஆச்சரி பிரபு ஜீவேர சிஷேய என்று கற்பித்தார். நீங்கள் ஒரு சிறந்த மனிதனாக நடந்து கொள்ளாவிட்டால் உங்களால் பிரச்சாரம் செய்ய முடியாது, உங்கள் பிரச்சாரம் வெற்றி அடையாது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிங்க மாதாஜி, அப்படி கண்ணியா படிச்சிருங்க. அவர் ஒரு நற்பண்புகள் கொண்ட படிங்க மாதாஜி. அவர் ஒரு நற்பண்புகள் கொண்ட மனிதனாக இருப்பார், அவ்வளவுதான். ஒரு தொலைக்காட்சி நேர்காணல் செய்பவர் ஸ்ரீல பிரபுபாதரிடம் கிருஷ்ண உணர்வை உண்மையாக பின்பற்றுபவரை எந்த நடத்தை மூலம் அடையலாம் காண முடியும் என்று கேட்டபோது அவர் ஒரு நற்பண்புகள் கொண்ட மனிதனாக இருப்பார், அவ்வளவுதான் என்று ஸ்ரீல பிரபுபாதர் பிரதிபலித்தார். இசை தத்துவம், ஆன்மீக கலாச்சாரம் மற்றும் தனிப்பட்ட நடத்தை மூலம் இந்த கிருஷ்ண உணர்வு இயக்கம் பக்தர்களின் சிறந்த தலைமையில் உற்சாகத்தை அடைகிறது. இந்த பரலோக பங்களிப்புகள் அனைத்தும் ஒன்றாக இணைந்து மேற்கத்திய மக்களின் வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. Thank you, Mataji. Hare Krishna. Thank you, Mataji. Very, very thank you. Hello, Mataji. இதுல என்ன சொல்ல வர்றாரு, நாம வந்துட்டு இப்போ என்ன சொல்லனா, இந்த கலியுகத்துல வந்துட்டு மிகச்சிறந்த மனிதர்கள் வந்து இருக்கிறது. சொல்லுங்க மாதாஜி, என்ன சொல்றீங்க? ஹரே கிருஷ்ணா. நாம வந்து ஒரு பக்தருடைய இருக்கணும். அந்த வைஷ்ணவ ஆச்சாரத்தை பேருறது நமக்கு அதுதான் ஒரு நகை. அந்த ஆசார விதிகளை மீறி வந்து எல்லாம் கேள்வி பண்ணுவாங்கன்றாங்க. அதனால என்ன ஆவாங்க, எந்த பிறப்பிலும் சரி மறுபிறப்பிலும் சரி அவங்க வந்து வெற்றி பெற மாட்டாங்க, தோல்வி அடைவாங்க. சைத்தன்ய சரிதாமிரதம் வந்தேரியில என்ன சொல்லிருக்குதுன்னா, கிருஷ்ணதாஸ் கவிராஜ் கோஸ்வாமி சொல்றாரு, ஆசாரத்தை கடைபிடிப்பதன் மூலம் நீங்கள் என் மனதை திருப்திப்படுத்தினீர்கள். யார்கிட்ட சொல்றது? சைத்தன்ய மகாபிரபு வந்து சில சனாதன கோஸ்வாமியிடம் அது ஆச்சாரியம் வந்துட்டு நமக்கு ஆச்சாரங்கிறது நமது வேதத்தை தான் நம்ம கடைபிடிக்கிறோம். அதுதான் வேதம் என்ன சொல்லுதோ நற்பண்புகள் அதை கடைபிடிக்க பாருங்க, அதுதான் ஆச்சாரம். அந்த அவங்களோட பார்த்துதான் நம்ம கத்துக்குவோம். எப்படி இப்போ ஒருத்தருக்கு பிடிச்சவங்க அவங்களுடைய தலைவர் ஆசிரிய சிறையா என்னன்னா, அவங்க தலைவர்கள் எந்த மாதிரி நடக்கிறாங்களோ அந்த வழியை பின்பற்றுவாங்க அவருடைய தொண்டர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இது ரொம்ப ஒரு அரசியல்வாதியை பின்பற்றுறவன் அந்த அரசியல்வாதி என்ன பண்றானோ அதே மாதிரி அந்த ஒரு குணநலத்தை தான் அவனும் அதே பின்பற்றுவான். ஒரு சினிமா இந்த படத்துல இவங்க நடிச்சு இந்த சினிமா அந்த சேலையை கட்டிட்டாங்க, அந்த இந்த ஒரு வளையல் போட்டாங்க, அதுக்கு ஒரு பேர் வச்சிடுறாங்க, அந்த படத்து பேரே வச்சிடுறாங்க, வச்சுட்டு போட்டுக்கிறாங்க. இது என்னன்னா அவங்களுக்கு பிடிச்சவங்க எந்த மாதிரி நடக்கிறாங்களோ அதான் பின்பற்றுறாங்க. நம்ம என்ன பண்ணணும், நாம இப்போ பெரிய மனிதர்கள்னா அந்த பெரிய மனிதர்களும் நம்ம வீட்டுல எடுத்துக்கலாம். குடும்ப தலைவர் அப்பா எப்படி நடக்கிறாங்களோ பசங்க என்ன பண்ணுவாங்க, அப்பாவுடைய நடவடிக்கையை தான் பின்பற்றுவாங்க. குடும்ப தலைவர் குடும்பத்திலே எடுத்துக்கலாம். அப்புறம் ஆசிரியர், நம்ம ஸ்கூலுக்கு போறோம், நம்ம ஆசிரியர் எப்படி நடந்துக்கிறாரு அதை பார்த்து மாணவர்கள் நடப்பாங்க. நாம அதுக்காக என்ன பண்ணணும், நம்ம வந்து சிறந்த மனிதனா நம்ம நடந்துக்கணும்.
நம்ம நடத்தையை பார்த்துதாவது இந்த சமுதாயம் வந்து பயனடையும். சைத்தன்ய மகாபிரபு சொல்றாரு என்னன்னு, ஆபானி ஆச்சரிய பிரபு ஜீவேர சிக்ஷையா. அதாவது நம்ம நல்ல மனிதரா நடந்துகிட்டாதான் நம்மளால நல்லா பிரசங்கம் பண்ண முடியும், இல்லாட்டி நம்மளால பிரசங்கம் பண்ண முடியாது. நீங்க பாருங்க, ஒரு சில ஊருக்கு போயிட்டு இந்த திலக்கு கண்டிமாலையோட போய் பாருங்க, உங்களை பார்க்கும்போதே ஒரு தனிப்பட்ட மரியாதை கொடுப்பாங்க. கண்டிப்பா பார்க்கும்போதே இவர்கள் பக்தர்கள், பாருங்க திலக்கு வச்சிருக்காங்க, கண்டிமாலை போட்டிருக்காங்க, ஒரு மாதிரி பார்த்துட்டு கண்டிப்பா அவங்களுக்கு ஒரு மனசுல ஒரு நல்ல ஒப்பீனியன் தான் வருது. வந்து தானாவே அவங்க மரியாதை தேடி வந்து தராங்க. ஒரு டைம் டிவிக்காரங்க வந்துட்டு சில பிரபுபாதாட்ட வந்துட்டு பேட்டி எடுத்தாங்க. அப்ப வந்து கேக்குறாங்க, அந்த டிவில இருக்கிற தொலைக்காட்சி நிருபர் கேக்குறாரு, நீங்க எப்படி வந்து அடையாளம் கண்டுபிடிப்பீங்க, கிருஷ்ண உணர்வை இவங்க கரெக்டா பின்பற்றுறாங்கன்னு நீங்க எப்படி வந்து அடையாளம் கண்டுபிடிப்பீங்கன்னு சொல்லி கேக்குறாரு. அதுக்கு சொல்றாரு சில பிரபுபாதர், அவர் ஒரு நற்பண்புகள் கொண்ட மனிதராக இருப்பார், அவ்வளவுதான் அப்படின்ட்டாங்க. அது உண்மைதான். இப்ப இஸ்கான் இருக்கிறவங்க எல்லாம் நற்பண்புகள், என்ன நற்பண்புகள் சொல்லுங்க? எந்த ஒரு கெட்ட பழக்கமே இருக்கிறது இல்ல, கெட்ட பழக்கமே முதல்ல இருக்கக்கூடாது, அதுக்கே இப்போ ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் சொல்லிடுறாங்க. அதையதான் பயிற்சி பண்ணிதான் வந்து தீட்சை வாங்குறாங்க, அதுக்கு மேல பிராமண தீட்சை வாங்குறாங்க. அப்படியே பக்தி தொண்டு பகவானுக்கு 24 மணி நேரமே செய்யற வேலையவே விட்டுறாங்க. இத்தனை வருஷமா இதுக்கு மேலேயும் ஒருத்தர் ரிட்டையர்மெண்ட் ஆகுறாங்க, ரிட்டையர்மெண்ட் ஆயிட்டு இன்னொரு வேலை செய்யறாங்க, செஞ்சு அதுலயும் சம்பாதிக்க பாக்குறாங்க. உழைப்பு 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 உழைப்பேதான் கடைசி வரைக்கும். எவ்வளவு பணம் சேர்த்தனாலுமே சரியா, எத்தனை வீடு கட்டினாலுமே இன்னும் வீடு கட்டணும், எவ்வளவு நிலம் வாங்கினாலும் இன்னும் நிலம் வாங்கணும், இன்னும் 4 தலைமுறைக்கு வேணும், 5 தலைமுறைக்கு வேணும், சேர்த்துறதுலதான் இருக்கிறாங்க. நாம எதுக்கு பிறந்தோம், ஏன் பிறந்தோம் அப்படிங்கறது ஒரு அந்த அறியாமையிலே இருக்கிறாங்க, தெரியாமையே. அதனாலதான் இந்த இடத்துல சொல்றாரு சில பிரபுபாதர் வந்துட்டு, கிருஷ்ண உணர்வை உண்மையாக பின்பற்றவங்க யாருன்னா கண்டிப்பா அவர் வந்து ஒரு நற்பண்புகள் கொண்ட மனிதராக இருப்பார்னு சொல்லி பதில் கொடுக்கிறாரு. இசை, தத்துவம், ஆன்மீக கலாச்சாரம் மற்றும் தனிப்பட்ட நடத்தை மூலம் இந்த கிருஷ்ண உணர்வு வந்து எல்லாமே இருக்குது. இசை என்ன, நாம சங்கீர்த்தனம் பண்றோம். ஆன்மீக கலாச்சாரங்கள் பாருங்க, ட்ரெஸ் என்னன்னா சேரி தான் கட்டணும், நம்மளுடைய கலாச்சாரமே அந்த காலத்துல சேலை தான் கட்டிட்டு இருக்கிறோம். இதெல்லாம் ரொம்ப ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபாலோ பண்ணோம். அந்த மாதிரி இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் போடக்கூடாது. நம்ம திருப்பதிக்கே போட பாருங்க என்னன்ட்டாங்க, சுடிதாரே போட்டாலும் மேல ஒரு துணியை போடுங்க அப்படிங்கிறாங்க. இத வந்து நமக்கு பாருங்க, இப்ப நம்மளே ட்ரெஸ்ல மாறிட்டு இருக்கிறோம். இப்ப வெளிநாட்டுக்காரங்க வந்து பகவானை ஏத்துக்கிட்டு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபாலோ பண்ணி அவங்களே நமக்கு சொல்லி தர அளவுக்கு நம்ம நிலைமை இருக்கு. எந்த அளவுக்கு நம்ம கீழே இருக்கிறோம் பாருங்க. நாம மேல வரணும். நாம பிரபுபாதர் போற உலகத்துக்கு இந்த கிருஷ்ண உணர்வை எடுத்து கூறணும். ஹரே கிருஷ்ணா. நன்றி டிவோட்டீஸ். முடிச்சுக்கலாம். 7 நிமிஷம் லேட் ஆயிடுச்சு, சாரி, மன்னிச்சுக்காங்க. கிளாஸ் முடிச்சுக்கலாம். வாஞ்சா கல்ப தருப்பயசா கிருபா சிந்து பய ஏவச்சா பதிதானம் பாவன் ஏப்பியோ வைஷ்ணவேப்பியோ நமோ நமக. மத்தஜி நாளை கிளாஸ் இருக்கு. சொல்றேன். ஆனந்த கோடி பக்த விருந்துக்கு ஜெய். நாமாச்சாரியா ஹரிதாஸ் தாகூருக்கு ஜெய். ஜகத்குரு சில பிரபுபாதருக்கு ஜெய். சொல்லுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி நீங்க லைவ் ஆஃப் பண்ணுங்க மாதாஜி. பண்றேன். பிரபு எப்படி பிரபு ஆஃப் பண்றது? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம். பிரணாம்ஸ் மாதாஜி. கொஞ்சம் லைவ் ஆஃப் பண்ணுங்க என்ன மாதாஜி. ஹோஸ்ட் பண்ணுங்க, என்ன ஹோஸ்ட் பண்ணுங்க. பண்றேன் மாதாஜி, பண்றேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பண்ணிட்டேங்க மாதாஜி. சங்கரன் பிரபு லேப்டாப்ல கனெக்ட் ஆயிருக்கீங்க? ஆமா மாதாஜி. நான் உங்களை ஹோஸ்ட் பண்றேன், கொஞ்சம் அதை எண்ட் பண்ணுங்களேன். அந்த இதை மட்டும் அப்பதான் நீங்க வந்து திருப்ப லைவ் பண்றப்ப உங்க பேர்ல வரும், இல்லாட்டி அவங்க அது வராது. அது கரெக்ட். அதுதான் நான் உங்களை ஹோஸ்ட் பண்ணிருக்கேன், நீங்க வந்து இது பண்ணுங்க, எண்ட் பண்ணுங்க.